Hello guys, so Waterfall இருந்து கிளம்பின உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு போனது சாப்பிட தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பார்த்துட்டு வந்துடுங்க. எல்லா இடத்துலையுமே இட்லி தோசை ரைஸ்ன்னு பார்க்காம ஜஸ்ட் அவங்களோட கல்ச்சரல் ஃபுட் என்ன இருக்கும் சும்மா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்கும். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, ட்ராவல் பண்ணுங்கிறது புது இடத்த பார்க்குறது மட்டும் இல்லை. ஸோ ஒரு புது கல்ச்சரை, புது ஃபுட்டு, எல்லாமே புதுசான ஒரு விஷயத்தை பார்க்குறது தான் ட்ராவல் இஸ் ஆல் அபவுட். ஸோ நான் எதிர்பார்த்தது வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் முறையில் செய்கிற ஒரு ஹோட்டல் தான். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஹோட்டலில் இருந்துச்சு. ஸோ இவங்ககிட்ட எல்லாமே செக் பண்ணோம். பட் என்னென்னா, நாங்கள் போனதே லேட் டைம்ங்கிறதுனால இவங்களோட இடியாப்பம், கடலைக்கறி, புட்டு இது எதுவுமே கிடைக்கல. ஸோ பரோட்டா மட்டும்தான் கிடைச்சது. பட் ஆக்சுவலாக என்னென்னா, பரோட்டாவும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் டிஷ் தான். அதனால தான் உங்களுக்கு நிறைய ஹோட்டலில் கேரளா பரோட்டான்னு கூட தமிழ்நாட்டிலே கூட உங்களுக்கு கிடைக்கும். அதுவே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டில் லஞ்சையும் வச்சு பிரஞ்சாக முடிச்சிட்டோம். ஏன்னா இன்னொரு முறை லஞ்செல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் வந்துட்டு ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து. ஸோ 4 to 5 hours. அதில் நாங்கள் நடுவில் ஏதாச்சும் ஒரு பெரிய பிரேக் எடுத்தாலும் இன்றைக்கி அந்த டெஸ்டினேஷன் மிஸ் ஆகிடும். ஸோ கேரளாவில் பஸ்ஸுலையோ இல்லை கார்லையோ ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது பைனாப்பிள், மேங்கோ, நெல்லிக்காய் இந்த மாதிரி விஷயத்த ரொம்ப புளிப்பான தண்ணியில் போட்டு கொடுப்பாங்க. ஸோ ரொம்பவே டேங்கியாக இருக்கும். ஒரு 1/2 hour to 1 hour நீங்கள் ஈஸியாக இதை வச்சுட்டு ட்ராவல் பண்ணிடலாம். கேரளாவில் பிளாஸ்டிக் யூஸ் நான் ரொம்ப கம்மியாகவே தான் பார்த்தேன். அதே மாதிரி ட்ரெக்கிங் டெஸ்டினேஷன் எல்லாம் போனீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துன்னு போகிற பிளாஸ்டிக் ரிட்டர்ன் எடுத்துடலாம், அது கூட ஃபைன் போடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கேரளான்னு இல்லை எங்கே போனாலுமே முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாங்கள் ஜூஸை குடித்தோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம், கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப தூரம் போகணும். ஸோ டெஸ்டினேஷன் ரொம்ப நேரம் சொன்னேன். பட் எங்கேயுமே எந்த இடம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ டைட்டிலே பார்த்துருப்பீங்க, அதிராப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இது அப்படி தான் சொல்லுவாங்க. பேர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கேட்குறதுக்கு புதுசாக இருக்கலாம் நிறைய பேருக்கு. பட் இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸை தமிழ்காரங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேறு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்ம பார்த்த அளவுக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸை வேறு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ரொம்ப பிரம்மாண்டமான படம், பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே டான்ஸ் சீக்வன்ஸ், முக்கியமான சீன்ஸ் எல்லாம் எடுத்த இடம் தான் இது. இன்னொரு க்ளூ என்னென்னா, இந்தியாவோட டாப் 5 வாட்டர் ஃபால்ஸை நீங்கள் எந்த வெப்சைட் எடுத்தாலும் கண்டிப்பாக இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேர் மென்ஷன் ஆகிருக்கும். என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ஒரு இடத்துக்கு வர உங்களுக்கு 15 to 20 minutes ஆகும். ஆக்சுவலாக வீடியோ டிலீட் ஆகிடுச்சு, இல்லைனா என்ட்ரன்ஸ் எல்லாம் கூட நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸ்டில் உங்களுக்கு இதை லொக்கேட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்காது, ஈஸியாகவே நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம் கூகுள் மேப்பில். ஸோ வெல்கம் டு அதிராப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். வாட்டர் ஃபால்ஸ் எங்கன்னு தேடாதீங்க, ஏன்னா நம்ம இப்போது வாட்டர் ஃபால்ஸ்க்கும் மேலே இருக்கும். இதுதான் நதி. ஸோ நதியிலேருந்து இங்கே கீழே இறங்குறது தான் வாட்டர் ஃபால்ஸ். ஸோ வாட்டர் ஃபால்ஸ்க்கு இங்கே 2 வழி இருக்குது. ஸோ நீங்கள் மேலேயும் வந்து பார்க்கலாம், கீழேயும் போய் பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வாட்டர் ஃபால் இது. ஸோ இந்த ஃப்ரேமில் நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ் எந்தெந்த பழைய படத்தில், புது படத்துலலாம் இருக்குன்னு. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, ஸோ அங்கேருந்து தான் இப்போ நம்ம கீழே இறங்கி வந்தோம். இது நவம்பர் மந்த்ங்கிறதுனால ஓரளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் ஜனங்க வந்துட்டு அதிலே போய் என்ஜாய் பண்ணுவாங்க, இந்த மாதிரி குளிப்பாங்க. பட் எக்ஸாக்டாக நீங்கள் மான்சூனில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லுங்க எதுவுமே தெரியாது, ரொம்ப ஒரு ஹை ஸ்பீடில் தண்ணி ஃப்ளோ ஆகிட்டுருக்கும். ஸோ வந்த வழியை ரிட்டர்ன் வந்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து மேலே ஏறி வரும்போது லெஃப்ட் சைடு இந்த வழி இறங்கும். இதுவே என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள வந்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த வழி இறங்கும். ஸோ இதிலேருந்து அகெயின் ஒரு 20 minutes நீங்கள் வாக் பண்ணிட்டு போனால் தான் வாட்டர் ஃபால்ஸோட ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு பார்க்க முடியும். கொஞ்சம் டயரிங்காக இருக்கலாம் இது. பட் ஆக்சுவலாக என்னென்னா, இந்தளவுக்கு கூட எஃபர்ட் போடாமல் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சா அதோட வேல்யூவும் தெரியாது, அது நம்ம ரசிக்கவும் மாட்டோம். ஸோ அதனால் அட்லீஸ்ட் இவ்வளோவாச்சும் எஃபர்ட் போட்டு போய் பார்த்தா தான் அந்த ஒரு இடத்தோட அழகு நம்மளுக்கு எக்ஸாக்டாக புரியும்.
ஏன்னா நிறைய வாட்டர் ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது இது ஆக்சுவலாக ரொம்ப ஈஸியான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். ஏன்னா இங்கே வந்துட்டு அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. நிறைய வாட்டர் ஃபால்ஸில் கைடு இல்லாமல் போக முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு காடு உள்ள ரொம்ப ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரியெல்லாம் சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இங்கே மட்டும் நம்ம ஒரு ஷார்ட்கட் எடுத்துப்போம், போய் சுற்றிட்டு வர வேண்டாம். ஸோ நிறைய பேர் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒரு படத்தோட சாங்ஸ் ஞாபகம் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு ஃபேமஸான சீக்வன்ஸு சாங்ஸ் எல்லாம் நான் இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு காட்டுறேன். நவம்பர் மந்த்துங்கிறதுனால தான் இந்த ஃப்ளோ கம்மி, அதனால தான் வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு 1, 2, 3 தனித்தனியாக தெரியுது. ஆக்சுவலாக நீங்கள் சீசனில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மலை எதுவுமே தெரியாது, மொத்தமாக வாட்டர் ஃபால்ஸாக தான் இருக்கும். ஸோ இது ஆக்சுவலாக சவுத் இந்தியாவோட நயகரா ஃபால்ஸ்னே கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஃபென்சிங் ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த ரெட் ஃப்ளாகாக இருக்கிற இடம். ஸோ இதை தாண்டி போகக்கூடாது, ஸோ போகாதீங்க, ஏன்னா எப்போவுமே மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தாண்டி உங்களுக்கு தெரிகிற பெரிய பெரிய கல் என்னவோ அங்கே தான் நீங்கள் பார்த்த நிறைய பாட்டோட சீக்வன்ஸ் எல்லாம் எடுத்தது. மலையாளம், கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜில் இருந்து இங்கே எடுத்திருக்காங்க. ஏன் ஹாலிவுட்டில் கூட ஒரு படம் இந்த இடத்துல ஷூட் ஆயிருக்கு. பட் தமிழ் மூவிஸில் எடுத்த அளவுக்கு சாங்ஸு இங்கே வேறு எந்த லாங்குவேஜ்லையுமே எடுத்ததில்லை. இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா வெறும் வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் இல்லை, நிறைய சுற்றி அட்ராக்ஷன்ஸ் இருக்குது, அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குது, ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி போனீங்கன்னா வாழைச்சால்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வரும். ஸோ இங்கே நீங்கள் பிளான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2 to 3 days ஈஸியாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் ஓரளவுக்கு தூரமாக இருக்கிற மாதிரி தெரியும், பட் இங்கேருந்தே நீங்கள் மொத்தமாக நினைஞ்சிருவீங்க, அந்தளவுக்கு ஒரு சாரல் இருக்குது. மான்சூனில் நான் வராதுக்கு ரீசன் என்னென்னா, மான்சூனில் மொத்தமாக வாட்டர் ஃபால்ஸ் நயகரா மாதிரி வந்தாலும் சரி, கலர் வந்துட்டு ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே லைட் ஆகி டிரான்ஸ்பரண்ட்டாக ஒயிட்டாக வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு 360 வியூ காட்டிடுறேன். இப்போது மேலே உங்களுக்கு தெரிகிற இடத்துல இருந்தால் நம்ம இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸை டாப் வியூவிலேருந்து பார்த்தோம். ஸோ பெஸ்ட்டு சீசன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்ட்லி மான்சூன் இல்லை இமிடியட்லி ஆஃப்டர் மான்சூன், அப்படி இல்லைனா கூட ஜான்வரிக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். பட் மான்சூன் இல்லைன்னா கலர் ஓரளவுக்கு சேஞ்சாக இருக்கலாம். பட் சம்மரில் மட்டும் பிளான் பண்ணாதீங்க, ஏன்னா அந்த டைமில் ட்ரையாக கூட இருக்கிற சான்சஸ் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு முக்கியமான படத்தோட ஃபோட்டோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது தவிர எத்தனை நீங்கள் கெஸ் பண்ணீங்கன்னு நீங்களே பாருங்கள். ஸோ எஸ், பாகுபலி ஃபஸ்ட் பார்ட்டோட முக்கியமான சீக்வன்ஸ், படத்தோட ஸ்டார்டிங்கில் வர அந்த லிங்கம் தூக்கிட்டு போகிறது, படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் நிறைய சீன்ஸ் இங்கே தான் ஷூட் பண்ணுது. ஸோ நான் காட்டினது இல்லாமல் ஜனதா கேரேஜ்னு தெலுங்குல ஒரு படம், இன்னும் தமிழ்லேயே கூட சரத்குமார் சாரோட ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, அர்ஜுனா இந்த மாதிரி நிறைய படத்தோட சீக்வன்ஸ் வந்துட்டு இங்கே தான் எடுத்தது. இதான் வாட்டர் ஃபால்ஸோட வியூ பாயிண்ட். இது ஆக்சுவலாக என்னென்னா உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே ரைட் சைடு உங்களுக்கு கிடைச்சிடும். பட் என்னென்னா அப்போவே இந்த ஒரு வியூவை காட்டிட்டா நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிவிடுவீங்கன்னு தான் நான் இதை அப்புறமா காட்டுறேன். பட் நீங்கள் போகும்போது இதை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பார்த்துருங்க. ஸோ இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் கார் பைக் இல்லாமல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரணும்னு நினச்சிங்கன்னா நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா சாலக்குடி. அப்படி சாலக்குடிக்கு உங்களுக்கு கனெக்ஷன் இல்லைனா நீங்கள் திரிஷூர் போயிட்டு அங்கேருந்தும் வரலாம். ஸோ திரிஷூர்லேருந்தும் சரி சாலக்குடியிலேருந்தும் சரி உங்களுக்கு ஈஸியாகவே இந்த இடத்துக்கு பஸ்ஸு கிடைக்கும். இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு ஈவினிங் 5 o'clock மேலே உள்ளே விட மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு மதியம் 12 மணிக்கே வந்தீங்கன்னா தான் மேலே டாப் வியூ பார்த்துட்டு கீழே ஃப்ரண்ட் வியூ பார்த்துட்டு கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். கைஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட vlog பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே பார்ட் 3 ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்யூ.